வணக்கம் விவசாய எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாஸ்டர் ட்ரெய்லர் பற்றியான ஒரு வேறு லெவல் அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாஸ்டர் ட்ரெய்லருக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வலைபேசி அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் வந்து வேறு லெவலில் புகழ் பெற்றவங்க தான் அவங்க. ஒரு யூடியூப் சேனலும் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 100% ஆக்குபேஷன் விட்டதால் மாஸ்டர் ட்ரெய்லரை விடலாமா அப்படின்னு மாஸ்டர் டீம் வந்து பேசிட்டு இருக்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க எப்பப்பெல்லாம் மாஸ்டர் பற்றின அப்டேட் சொல்கிறாங்களோ அப்பப்பெல்லாம் அது வந்து ஒரு ட்ரூனஸாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த விதத்தில் வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 100% ஆக்குபேஷன் விட்டதால் ட்ரெய்லர் பற்றின ஒரு பேச்சு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்டதுலேருந்து நம்ம ஃபேன்ஸ்லாம் ஒரு வேறு லெவலில் வெறித்தனமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்லலாம் அவங்க பேசினதை வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இதில் சில ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு ட்ரெய்லர் வேணாம், நாங்கள் மாஸ்டர் படத்தை வந்து ஃபஸ்ட்டு வாய்ஸ் வந்து தளபதியை போய் நாங்கள் வந்து தேட்டர்லேயே போய் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு மாஸ்டர் ட்ரெய்லர் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சைடில் மாஸ்டர், அதாவது தளபதியோட ஃபேன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு மாஸ்டர் ட்ரெய்லர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கத்தில் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, ப்ரொமோ கட்டு விடலாமா சன் டிவியில் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மாஸ்டர் ட்ரெய்லரில் விடலாமா வேணாமா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது பல மாஸ்டர் அப்டேட்லாம் தெரிஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை கைஸ்.